ஹலோ கைஸ், நம்ம பிசி ப்ராப்ளம்ஸ் அண்ட் சொல்யூஷனில் நம்ம 15 பார்க்க போகிறது பிசி ஓன் டர்ன் ஆன். என்னோட பிசி வந்து ஆன் ஆக மாட்டேங்குது. இது எதனால் இந்த ப்ராப்ளம் வருது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்கள் செக் பண்ண வேண்டியது இன்புட் பவர். உங்களோட இன்புட் பவர் கேபிள் வந்து கனெக்ட் ஆயிருக்கா, இன்புட் பவர் வருதான்றதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் அப்படின்னா, கேபினெட்டை கழட்டிட்டு உள்ள உங்கள் எஸ்எம்பிஎஸ்லேருந்து போகிற உங்கள் மதர் போர்டுக்கு போகிற அந்த பவர் ஒயர்ஸை, அந்த ப்ளக்கை ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த இந்த இது கேபிளை ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் கனெக்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அப்படியும் ஒர்க் ஆகலை அப்படின்னா செகண்ட் நீங்கள் செக் பண்ண வேண்டியது எஸ்எம்பிஎஸ். என்னோட இன்புட் பவர்லாம் வருது, ஆனால் வந்து சிஸ்டத்துக்கு பவர் போகல அப்படின்னா நீங்கள் செக் பண்ண வேண்டியது எஸ்எம்பிஎஸ். எஸ்எம்பிஎஸ்ஸை அந்த எஸ்எம்பிஎஸ்லேருந்து ஒரு கேபிள் போயிட்டு மதர் போர்டில் கனெக்ட் ஆகும். அதான் பவர் கேபிள். 2 கேபிள் போகும். ஒன்று ப்ராசருக்கு போகும், இன்னொன்று வந்து மெயின் போர்டுக்கு வந்து போகும். அதில் அந்த போர்டுக்கு போகிற கேபிளை கலட்டி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ஒயரும் நிறைய ஒயர்ஸ் இருக்கும். அந்த க்ரீன் கலரும் ஏதோ ஒரு பிளாக் எடுத்து ஷார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ் ரன் ஆகும். எஸ்எம்பிஎஸ் ரன் ஆச்சு அப்படின்னா தான் அந்த ஃபேன் சுற்றிச்சு அப்படின்னா தான் எஸ்எம்பிஎஸ் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்கள் ஷார்ட் பண்ணியும் இந்த எஸ்எம்பிஎஸ் உள்ள ஃபேன் ரன் ஆகலை அப்படின்னா எஸ்எம்பிஎஸ் ப்ராப்ளம்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி வந்து என்ன எஸ்எம்பிஎஸ் ஒர்க் ஆகுது, ஸ்டில் எனக்கு வந்து சிஸ்டம் ஆன் ஆக மாட்டுது, எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் செக் பண்ண வேண்டியது பவர் சுவிட்ச். நீங்கள் சிபியு முன்னாடி பார்த்தீங்கன்னா பவர் சுவிட்ச் இருக்கும். அந்த பவர் சுவிட்சை வந்து நீங்கள் கேபினெட்டை கழட்டிட்டு அந்த பவர் சுவிட்சிலேருந்து வர ஒயரை ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஃப்ரண்ட் பேனல்ன்ற ஒரு பார்ட்டில் போயிட்டு கனெக்ட் ஆகும். மதர் போர்டில் ஃப்ரண்ட் பேனல்ன்ற ஒரு பார்ட்டில் கனெக்ட் ஆகும். அதில் போயிட்டு அந்த பவர் சுவிட்ச் கனெக்ஷனில் தான் இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே எதனா டஸ்ட் இருந்தது அதை க்ளீன் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக கனெக்ட் பண்ணுங்கள். அப்படி பவர் சுவிட்ச் வந்து இந்த டேமேஜ் ஆகிடுச்சு, எந்த வந்து சம்டைம் இந்த மாதிரி தான் வந்து பவர் சுவிட்ச் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னா பவர் சுவிட்ச் கீழே வந்து ரீசர்ச் சுவிட்ச் எல்லா சிஸ்டத்துலேயும் வந்து முன்னாடிலாம் வந்து பவர் சுவிட்ச் ரீசர்ச் சுவிட்ச் இருக்கும். இப்போ வந்து வர மாடலில் தான் அந்த மாதிரி இல்லை. ரீசர்ச் சுவிட்ச் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ரீசர்ச் சுவிட்ச் இருக்கிற இடத்துல இருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ரீசர்ச் சுவிட்சை பவர் சுவிட்ச் எதில் கனெக்ட் ஆயிருந்ததோ அதில் எடுத்து அந்த ரீசர்ச் சுவிட்சை கனெக்ட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் என்ன ஆகணும் அப்படின்னா உங்களோட ரீசர்ச் சுவிட்ச் தான் வந்து பவர் ஆன் அண்ட் ஆஃப் சுவிட்ச். எதுக்கு இதுக்கு சொல்கிறேன்னா, பவர் சுவிட்ச் ஒர்க் ஆகலை, இப்படி தான் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா நம்ம ரீசர்ச் சுவிட்சை பவர் சுவிட்சாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பவர் சுவிட்ச் இருந்த இடத்துல பவர் சுவிட்சை எடுத்துட்டு பவர் சுவிட்சை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஒயரை ரீசர்ச் சுவிட்ச் எடுத்து அந்த இடத்துல அந்த 2 பின்னில் சொருவிட்டோன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம ரீசர்ச் சுவிட்ச் தான் வந்து பவர் சுவிட்சாக யூஸ் ஆகும். அடுத்து இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், இருந்தாலும் எனக்கு வந்து பவர் ஆன் ஆக மாட்டேங்குது, எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி என்ன பண்ணுங்கள், சிஸ்டத்தில் இருக்க எல்லா பார்ட்ஸையும் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் கனெக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இதை தவிர நான் வேறு எதனா வந்து ப்ராப்ளம்ஸ் அண்ட் சொல்யூஷனை மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.